ஹலோ மைசெல்ஃப். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எப்படின்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட டைப் 3. ஆல்ரெடி டைப் 1 டைப் 2 பார்த்துட்டோம். இப்போ டைப் 3 பார்க்குறோம். இதே மாதிரி சீரியஸ் ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாமே எதை ரியலிட்டிக்காக பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸை தான் பார்த்துட்டு வளர்க்குறோம். ஸோ அதுவும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொரு இதை எடுத்துக்கிறோம், ஒரு அப்ளிகேஷன் எடுத்துகிட்டு அதில் வந்து 6 to 7 டைப்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் டைப்ஸு எல்லாத்தையும் நம்ம சால்வ் பண்ணுறோம். ஸோ இதையும் நம்ம சால்வ் பண்ணுவோம். நம்ம டேரெக்டாக சம்ஸுக்கு போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சம்ஸ் என்ன அப்படின்னா, வாட் இஸ் த காமன் இன்ட்ரெஸ்ட் ஆன் சம் ஆஃப் 19,500 இஸ் இன்வெஸ்ட் 2/5 இயர்ஸ் at 10% per annum இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் ஆனுவலி அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ ப்ரீவியஸில் பார்த்தது வந்து என்னன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட அமௌண்ட் கேட்டுட்டு இருந்தாங்க. இதில் ஃபுல் கேட்கறது எல்லாமே என்ன கேட்குறாங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இவங்க இப்போ கேட்கறது எல்லாமே என்ன அப்படின்னா சிஐ கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இயருக்கு நீங்கள் 2 இதை எடுப்பீங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் ரெண்டுக்கு நம்ம எடுக்க போகிறோம். பட் 2 இயர்ஸ்க்கு எடுத்துட்டு நம்ம அதுலேருந்து என்ன பண்ண போகிறோம்னா 2/5 வந்து தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இயருக்கு பார்ப்போம் 10% சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் அப்படியே இதை பிரிச்சுக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் இயர் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இது வந்து செகண்ட் இயர். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்னு எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் இயர் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா இதில் வந்து 10% என்னது ஒரு 0 கட் பண்ணியிருக்கேன். அதான் 10%. அப்போ எவ்வளோ வரும் அப்படின்னா 1950 ஃபர்ஸ்ட் இயர். ஓகேங்களா? செகண்ட் இயர்லும் அதே தான் வரப்போகுது, 1950 தான் வரப்போகுது. பட் அதோட சேர்த்து என்ன வரும் அப்படின்னா செகண்ட் இயரில் இதோட இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து வரும். ஸோ அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுப்பீங்க. ஓகேங்களா? அப்போ இது எவ்வளோ வரும்னா 195 வரும். ஓகேங்களா? ஸோ செகண்ட் இயருக்கு அப்படி எடுத்துக்கிறேன். 5 4 தென் ஆஃப்டர் 1 ரிமைண்டர் 2. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபுல் இயர்ஸுக்கு 2 இயர் ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இது. ஓகேங்களா? பட் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க 1/2/5 இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். 2145 என்ன பண்ண போறோம் அப்படின்னா 2/5 பிரிக்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இதை கேன்சல் பண்றோம். என்னென்ன வருது அப்படின்னா 4 டைம்ஸ் 2 டைம்ஸ் 9 டைம்ஸ் இன்டு 2ஆல நீங்க மல்டிப்ளை பண்ண போறீங்க. ஸோ மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா 8 டைம்ஸ், ஸோ 5 டைம்ஸ் ரிமைண்டர் 4 8 டைம்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இந்த 2/5. ஸோ இது ஃபர்ஸ்ட் இயருக்கு இந்த 2/5ஓட ஆட் பண்ணிட்டீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் நமக்கு கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ 8 5 8 ஆட் பண்றீங்க. 8 0 carry 1, so remainder 8, so 2808, so 2808, so option A is the answer. ஓகேங்களா? புரியுதா? என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயர் எடுத்துட்டோம், செகண்ட் இயர் ஃபுல்லாக எடுக்கிறோம். எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அதில் 2/5 நம்ம எடுத்து கொண்டு வரோம். ஓகேங்களா? இப்படி போட்டுட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதர்வைஸ் நீங்கள் அதை கொண்டு வந்து ஃபார்முலா சப்ஜெக்ட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா இட்ஸ் டேக் டைம். ஓகேங்களா? இது இன்னும் ஷார்ட்டாக பண்ணலாம். ஆனால் புரியாதுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறேன். இப்போ இதுக்கப்புறமே நம்ம ஷார்ட்கட்ஸ் போவோம். அதாவது இந்த இது எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்படி எப்படிலாம் போகணுங்கிறத பார்த்துட்டு இதுக்கப்புறமேட்டு ஷார்ட்கட்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஷார்ட்கட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண என்ன ஆகும்னா ஸ்பீட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதை இதை கற்றுக்குங்க. இதை எப்படி போட முடியுங்கிறத கற்றுக்குங்க. தென் ஆஃப்டர் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை எப்படி ஸ்பீடப் பண்ணலான்னு பார்ப்போம். ஓகேங்களா? மோஸ்ட்லி நான் ஃபார்முலாஸ் யூஸ் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? ஏன்னா ஃபார்முலாஸ் மறந்துடுவோம். அதனால தான் மோஸ்ட்லி நான் ஃபார்முலா யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாமே ஸ்பீடாக அது நம்ம ஒரு பாணியில் நம்ம எனக்கான இருக்கிற ஒரு இதில் தோணியில் தான் நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணாமல் தான் நான் இவ்வளோ எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த சம் போயிடலாம். Can lend a amount of 10,000 to Ifran at 10% per annum compound for 5 years compound annually. What is the compound interest accrued for 4th year? இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா 4th இயர் மட்டும் கேட்குறாங்க. இப்போ இதில் பாருங்களேன், 4th இயருக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 4 இயருக்கு மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் 4641 அப்படிங்கிற ஒரு கோடு சொன்னோம். கரெக்டாக நான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் காமன் இன்ட்ரெஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா அதில் 3 டைப் ஆஃப் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம். ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து ஒன்றுமே இல்லை. ஃபர்ஸ்ட் இயரில் வந்து காமன் இன்ட்ரெஸ்ட்டும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் 1 அப்படின்னு சொல்லிட்டேன். செகண்ட் இயரில் வந்து 2-1 அப்படின்னு சொன்னோம். தேர்ட் இயரில் வந்து 3-3-1 அப்படின்னு சொன்னோம். ஃபோர்த் இயரில் 4-6-4-1 அப்படிங்கிற கோடு மட்டும் நான் சொன்னேன். நான் இருக்கா? அந்த கோடு இப்போ ஞாபகம் இல்லைன்னா நான் மறுபடியும் இதுக்கான கார்டு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? காமெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஒன்று கொடுக்குறேன். அதையும் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இது புரியும், இல்லைனா இது புரியாது. ஸோ அப்போ அந்த கோடு வேர்டு கொடுக்குறோம்ல, அந்த கோடு வேர்டு மட்டும் இருந்தால் போதும். அதுலேருந்து நான் என்ன பண்ண போறேன்னா தனித்தனியாக பிரிக்க போகிறேன். அதாவது 1 3 3 1 இதுதான் 4th இயருக்கான கோடு. ஓகேங்களா? ஸோ அப்போ மொத்தமாக 10,000 இருக்குது, 10% சொல்லியிருக்காங்க. அப்படியே எடுத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதில் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா உங்களுக்கு 1000 வரும். ஓகேங்களா? அடுத்ததில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 100 வரும். நெக்ஸ்ட் இதில் வந்து உங்களுக்கு 10 வரும். லாஸ்ட் இதில் வந்து 1 வரும். அப்படியே என்ன பண்ண போறீங்கன்னா மல்டிப்ளை மட்டும் பண்ண போறீங்க. மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன வரும்? இது ஃபர்ஸ்ட் இது வந்து 1000, அடுத்தது மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதையும் 3 × 100 = 300, 3 × 10 =
30, அடுத்தது 1 into 1 equal to 1. ஸோ ஆப்வியஸ்லி எல்லாத்தையும் என்ன பண்ண போறீங்க, ஆட் பண்ண போறீங்க. ஸோ ஆன்சர் சி. அதாவது ஃபோர்த் இயருக்கு மட்டும். சப்போஸ் தேர்ட் இயர் கேட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்க 331 எடுத்துட்டு அதுக்கு முன்னாடி இருக்கிற வேல்யூவை நீங்க போடணும். அதுக்கு முன்னாடி என்ன வேல்யூ இருந்துச்சு அப்படின்னா 13121. ஸோ அந்த வேல்யூ எடுக்கணும். அதாவது 11ஓட ஸ்கொயர் எடுக்கணும். இது வந்து 11ஓட கியூப். ஸோ உங்களுக்கு புரியுதா எப்படின்னு? இதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை கோடை எடுத்துட்டு அதுல இருக்கிற வேல்யூ அப்படி நம்ம போட வேண்டியதான். அந்த வேல்யூ எடுத்து போட்டுட்டீங்கன்னா இந்த இது வந்துடும் ஈஸியா. ஸோ இதே மாதிரி ஈஸியான ஷார்ட்கட்ஸ்லாம் நிறைய இருக்கு. நம்ம எக்ஸாம்ஸ் போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறோம்னா எல்லா ஷார்ட்கட்ஸும் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இருக்கிற எல்லா பேசிக்ஸும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா ஷார்ட்கட்ஸும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சம் போகலாம். வாட் இஸ் த காமன் இன்ட்ரெஸ்ட் ஆன் சம் ஆஃப் ருபீஸ் 31,600 ஃபார் 1/3 years at 9% per annum when the interest compound 8 monthly அப்படின்னு சொல்றாங்க. 8 monthly interest compound இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நல்லா பாருங்க, 8 monthlyன்னு சொல்றாங்க. ஸோ 1/3 yearsன்னு சொல்றாங்க. அப்போ டோட்டலா வந்து அப்படின்னா என்ன வருது அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வருதுன்னு மட்டும் பாருங்க. ஓகேங்களா? ஸோ 9 month. ஸோ அப்போ என்ன பண்றோம் அப்படின்னா 9%ங்கிறத 12 into 8 பிரிச்சிருவோம். ஸோ ஓகேங்களா, இது 2 times, இது 3 times. 3 ஆல் அடிச்சிங்க அப்படின்னா 3 times. ஸோ ஆப்வியஸ்லி என்ன வரும், சாரி இது ஓகே 6%. ஓகேங்களா? ஸோ அப்போ இது என்ன அப்படின்னா 6% கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த 6% நீங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கால்குலேட் பண்ண போகிறோம். எப்படி கால்குலேட் பண்ண போகிறோம்? 2 into 1 அப்படிங்கிற மாதிரி பிரிக்க போகிறோம். ஓகேங்களா? 2 into 1. ஏன்னா ஆக்சுவலாக எப்படி வருது அப்படின்னா 8 month. ஓகேங்களா? 8 month அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்ட் 8 month, அடுத்த பார்ட் 8 month அப்படின்னா 24 வந்துடும். ஓகேங்களா? இங்கே வந்து 1 + 3. ஓகேங்களா? அப்போ 12 16 கரெக்டா? 8 + 6 அது 16 ஆயிடுது. இது வந்து 1 + 12 + ஒரு 4 ஆட் பண்ணீங்கன்னா 16. அப்போ 2 பார்ட் தான் இருக்கும். 2 டைப் பார்ட் ஆஃப் தான் வரப்போகுது. ஸோ அப்போ 2 1 மட்டும் தான் எடுக்க போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து 6% எடுக்க போகிறோம். ஸோ அப்போ இது வந்து எடுத்துக்கோம் 316,0,0 into 6 டிவைட் பை 100. இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம். 6ஆல் அடித்தோம் அப்படின்னா 6 6 are 36, ரிமைண்டர் 3 9 18. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன வருது அப்படின்னா 1896. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்தது நெக்ஸ்ட் பார்ட்டு மறுபடியும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதே இதுக்கு 6 எடுக்க போகிறோம். 1896ல் எத்தனை பர்சன்டேஜ் எடுக்க போகிறோம்? 6% எடுக்க போகிறோம். ஓகேங்களா? 6ஆல் ஃபஸ்ட்டு நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 36 ரிமைண்டர் 3 54 59 ஓகே 59 36 54 57 ரிமைண்டர் 5 48 ப்ளஸ் ஒரு 5 50 53 ரிமைண்டர் 5 6 6 + 5 = 11. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி 2 டெசிமல் தள்ளி நீங்கள் வந்து இது வைப்பீங்க. ஸோ அப்போ இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா 114 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ நான் இங்கே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா 114 அப்படின்னு எடுத்துக்க போகிறேன். ஸோ அப்போ இதால் மல்டிப்ளை பண்ண போகிறேன். மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 3792 வரும். ஸோ இது வந்து 114 வரப்போகுது. ஆட் பண்ணிங்க அப்படின்னா 6 0 ரிமைண்டர் 1 ஸோ 9 3 3906. ஸோ சி இஸ் த ஆன்சர். ஓகேங்களா? புரியுதுங்களா? அதாவது 8 month கொடுத்துருக்காங்க. ஸோ 8 month இது வந்து 1/3ன்னு வச்சுக்கோங்க. அதாவது 12 டிவைட் பை 3 அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா இது ஒரு 4 வரும். ஆல்ரெடி 1 இயரில் ப்ளஸ் ஒரு 12 இருக்கும், ப்ளஸ் ஒரு 4 ஆட் பண்ணிங்கன்னா டோட்டலாக 16 years வரும். ஓகேங்களா? சரி 16 month வரும். 16 month வரும். ஸோ அப்போ இதில் 8 monthன்னு சொல்கிறாங்க. 8 monthனா ஒரு பார்ட் வந்து 8 month. அப்போ அடுத்த பார்ட்டு நெக்ஸ்ட் பார்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா 16th month ஆகும். ஓகேங்களா? ஸோ 16th month ஆகும். அப்போ 2 பார்ட் தான் வர முடியும். 8 month கால்குலேட் பண்ணீங்கன்னா 2 பார்ட் தான் வர முடியும். அப்போ அதே மாதிரி என்ன பண்ணாங்க 1/3 காம்பவுண்ட் when there is 9%ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க 8 monthக்கு என்னன்னு நம்ம இங்கே என்ன பண்ணோம் கால்குலேட் பண்ணிட்டோம். அதனால 6% எடுத்துக்கிட்டோம். ஸோ அப்போ நம்ம என்னென்ன மாத்திரம் அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை மாத்திரம், அதுக்கப்புறமேட்டுக்கு இயர்ஸையும் மாற்றிக்கிறோம். நமக்கு தகுந்தாப்புல இயர்ஸும் மாற்றிக்கிறோம். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா கால்குலேட் பண்ண முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் சம் போகலாம். What will be the common interest on sum of 25,000 after 3 years at the rate of 12% per annum compound annually அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. 12% சொல்லியாச்சு. இப்போ நம்ம கோடு ஒன்று கொடுத்துருக்கோம் 3 இயர்ஸ்க்கு அப்படின்னா 331 அப்படிங்கிறது தான் கோட் வேர்டு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ எத்தனை பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க? 12% சொல்லியிருக்காங்க. இங்கே ஒன்று தனியாக நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு காலம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க 25,000க்கு 12% என்ன அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோவை கேன்சல் பண்ணலாம். ஸோ கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா 12 into 25. 12 into 25 4 டிவைட் பண்ணிங்க அப்படின்னா 30,000. ஓகே, அப்போ என்ன வரும் அப்படின்னா 3,000. ஃபர்ஸ்ட் இது 3,000 கிடைச்சிருச்சு.
தென் ஆஃப்டர் 3000க்கு 12% என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா 360. தென் ஆஃப்டர் 360க்கு 12% என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோவை கேன்சல் பண்ணலாம். 42.2 yeah of course 42.2 ஓகேங்களா 42.2 ஓகே. ஸோ அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் அப்படியே மல்டிப்ளை பண்ணி போட போகிறோம். ஸோ 9000 அடுத்தது 108 அடுத்தது 6 அடுத்தது 42.2 ஆட் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும் 2 2 12 1 0 ஓகே. எங்கே இருக்கு சாரி இது 3 வருது ஓகேங்களா. ஸோ நியரஸ்ட் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா பி ஓகேங்களா. ஸோ இந்த வேல்யூ வருது. ஸோ இந்த இடத்துல சம்திங் ராங் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ 43 எடுத்துக்கோங்க ஓகேங்களா. இது 43.2. ஸோ இது வந்து 43 வரும். ஸோ ஓகே. ஸோ பி இஸ் ஆன்சர். ஓகே புரியுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை 12% ஒவ்வொரு வேல்யூக்கும் தனித்தனியாக எடுக்கிறோம். இப்போ இந்த 30,000 எடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு கோட் எடுத்துட்டோம் 331 எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு இது 30,000 வருது. அந்த 30,000க்கு வந்து 12% எடுக்கிறோம். அதை இங்கே போட்டுக்கிறோம். இந்த 360 எடுக்கிறோம். 360க்கு வந்து 12% எடுக்கிறோம். அதை இங்கே போடுறோம். எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி போட்டுறோம். 3 வருஷம்னு சொன்னதுனால ஓகேங்களா. இதே 2 வருஷம்னு சொன்னாங்கன்னா 21 கோட் வேர்டு எடுக்க போகிறோம். இதே 4 வருஷம் சொன்னோம்னா 4641ங்கிற கோட் எடுக்க போகிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சு ஆட் பண்ண போகிறோம். இப்போ மொத்தமாக எனக்கு கிடைச்சிருக்க சிஐ வந்து இதுதான் என்னோட சிஐ வேல்யூ, காமன் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ. புரியுதா? நெக்ஸ்ட் போகலாம். Find the common interest when principal is 6,000 ஓகேங்களா. principal 6,000 at rate of 10% per annum for 2 years. 2 வருஷத்துக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 2 வருஷத்துக்கு நமக்கு என்ன கோடு 2 × 1 இதுதான் உங்கள் கோடு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம்னா 10% எடுத்துருக்காங்க. அதாவது 6,000க்கு என்ன பண்ணுறாங்கன்னா 10%. அப்போ என்ன பண்ணுவோம் இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணிடுவோம். தென் ஆஃப்டர் என்ன இருக்குது 600 இருக்குது. 600க்கு 10% ஓகேங்களா. 600க்கு 10%. இப்போ இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அப்போ இங்கே என்ன வரும் 60 வரும் ஓகேங்களா. அப்படியே மல்டிப்ளை பண்ணி போட போகிறீங்க. 1200 ப்ளஸ் ஒரு 60 ரெண்டையும் ஆட் பண்ண போகிறீங்க. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 1260. ஸோ ஆன்சர் இஸ் 1260. அவ்வளோதான். ஓகே செகண்ட் போவோமா? அடுத்த கொஸ்டின் போகலாம். Find the compound interest of 20,000 in 2 years at 8% per annum. If interest is compound yearly தான் சொல்கிறாங்க. அப்போ 2 years சொல்லியிருக்காங்க. சேம் அதே தான் 2-1 ஓகேங்களா. 2-1 ஓகேங்களா. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம் 8%. 8% நான் ஃபஸ்ட்டு இதுக்கு 2 ஜீரோ அடிப்பீங்களா. 2 ஜீரோ அடிச்சுட்டு 8ஆல் இதை மல்டிப்ளை பண்ணிங்க ஓகேங்களா. சேம் பண்ணணும்னா பண்ணிடலாம் இந்த ஓகேங்களா. பாருங்கள் எப்படின்னா 20,000 × 8% டிவைட் பை 100. இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணலாம். 2 × 8 ஈக்குவல் டு 16 ஓகே. இப்போ 16க்கு என்ன பண்ணணும் 8% எடுக்கணும். சாரி 1600க்கு × 00. இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணலாம். 8ஆல் அதை அடிச்சிங்க அப்படின்னா 128 ஓகே. இப்போ மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 3200. ஸோ இது 2 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 128. ஆட் பண்ணுங்கள் 3328. ஸோ ஆன்சர் இஸ் 3328. ஸோ சி இஸ் ஆன்சர். ஓகே நெக்ஸ்ட் போகலாமா? What is the difference between the common interest on sum of 5,000 for 1/2 years, அதாவது 1.5 years at 4% per annum compound yearly and compound half yearly? difference between கேட்குறாங்க. ரெண்டுமே கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இயருக்கு எடுக்கும் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து என்ன எடுக்கிறோம் அப்படின்னா 4 × 500. ஃபர்ஸ்ட் இயர் பியூர் 4% இருக்கும் ஓகேங்களா. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா 5,000 × 4% டிவைட் பை 100. ஸோ இந்த இதுக்கு 2 ஜீரோ இந்த 2 ஜீரோ அடித்தோம் அப்படின்னா 200 எனக்கு கிடச்சிரும் ஓகேங்களா. ஃபஸ்ட் இயரில் எனக்கு 200 கிடச்சிரும். செகண்ட் இயருக்கு வந்து எப்படி கிடைக்கும் நமக்கு 200 கிடைக்கும். வித்து என்ன ஆகுது அப்படின்னா ப்ளஸ் இந்த இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு 4%. இந்த இன்ட்ரெஸ்ட்டோட 4% அப்படின்னா என்ன வரும் 8 வருமா ஓகேங்களா. 8 ஒன்று வரும். ஸோ அப்போ டோட்டலாக எனக்கு என்ன வரும் 208 வரும். டிவைட் பை 2 ஏன்னா ஹாஃப் இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிவைட் பை ஹாஃப் இயர்ஸ் அப்படின்னா 104 வரும் ஓகேங்களா. இப்போ இதை ஆட் பண்ணிங்கன்னா 304. 304ங்கிறது என்னன்னா என்னோட காமௌண்ட் ஓகே. 304ங்கிறது என்னோட காமௌண்ட் ஓகேங்களா. ஸோ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுலேயே
இப்போ இங்க எப்படி எடுக்க போறோம்னா இந்த இதை எடுக்க போறோம் 3 இயர்ஸ்க்கு ஓகேங்களா ஏன்னா 3 டைம் எடுக்க போறோம் இந்த பார்ட் எடுத்துக்கங்க இந்த பார்ட் எவ்வளவு இருக்கு அப்படின்னா half ஆஃப் இயரா பிரிச்சிங்கன்னா எவ்வளவு சைக்கிள்ஸ் வரும்னா 3 சைக்கிள்ஸ் வரும் ஓகேங்களா 3 சைக்கிள்ஸ் வரும் ஸோ அப்போ இதையும் என்ன பண்ணணும் 4%யும் ஹாஃபாக மாற்றிக்கணும் மாற்றினீங்கன்னா ஏன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாறினால இதுவும் மாறும் அப்போ 2% ஆகும் இப்போ என்ன பண்ண போறோம்னா 331 எடுத்துட்டு 2% எடுக்க போகிறோம் 5000க்கு 5000 ஃபர்ஸ்ட் 2% அப்படின்னா 100 அடுத்தது 100க்கு 2% அப்படின்னா 2 தான் ஓகேங்களா அடுத்தது 2க்கு 2%னா 0.04 ஓகேங்களா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு வரும் அப்படின்னா 300 ஸோ 300 தென் ஆஃப்டர் 6 அடுத்தது வந்து உங்களுக்கு 0.04 வரும் எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா 306.04 ஓகேங்களா ஸோ அப்போ இதுக்கும் தான் என்ன கேட்குறாங்க அப்படின்னா டிஃப்ரென்ஸ் கேட்குறாங்க இதுக்கும் அதுக்கும் தான் டிஃப்ரென்ஸ் கேட்குறாங்க ஸோ அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டிஃப்ரென்ஸ் எடுக்க போகிறோம் டிஃப்ரென்ஸ் என்னன்னா 306.04 ப்ளஸ் 304 மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா ஓகேங்களா 2.04 வந்து நம்ம என்ன பண்ணுறோம் மைனஸ் பண்ணி டிஃப்ரென்ஸ் எடுக்கிறோம் ஓகேங்களா உங்களுக்கு புரியுன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த தான் இதோட வேல்யூ ஸோ பி இஸ் அ வேல்யூ ஆஃப் திஸ் ஓகே நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா 200 was invested for 2 years on 10% compound interest per year. If the rate of interest had been 20%, then how much more would be invested have received on interest for the same period? Same periodல எப்படி இது இவ்வளவு வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க அதாவது 200 இன்வெஸ்ட் பண்ணுறாங்க 2 இயர்ஸ்க்கு 10%க்கு இன்ட்ரெஸ்ட் பர் ஆனம் இருக்கிறாங்க if the rate of interest has been 20% ஆனிச்சுன்னா அதுக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறது கேட்குறாங்க ரெண்டுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன வேல்யூ என்ன அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் எடுக்க போகிறோம் எப்படின்னா ஸோ 2 தான் நம்மளோட வேல்யூ ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 10% எடுக்கிறோம் 10% எடுத்தீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ வரும்னா 20 வரும் அடுத்தது எடுத்தீங்க அப்படின்னா 0.2 வரும் கரெக்டாக ஸோ இது ஒரு வேல்யூ தென் ஆஃப்டர் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்தது அதே மாதிரி 2 தான் எடுக்கிறோம் ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணுறோம் 20% எடுக்கிறோம் இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்னா 20% எடுத்தீங்க அப்படின்னா 40 வரும் தென் ஆஃப்டர் இந்த இடத்துல 0.8 வரும் ஸோ அப்படியே வேல்யூ எடுத்துக்க போகிறீங்க ஸோ இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு 40 ப்ளஸ் 0.2 சாரி 2 வரும் ஓகேங்களா ஸோ 0.2ங்கிறது 42 வரும் ஓகேங்களா பாயிண்ட் வச்சுட்டேன் பாயிண்ட் இல்லை பாயிண்ட் எடுத்துருங்க அடுத்தது இங்கேயும் அதே மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா 80 ப்ளஸ் ஒரு 8 ஓகேங்களா ஸோ அப்போ இது ரெண்டுக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆட் பண்ண போகிறீங்க 88ல் 42 போயிடுச்சுன்னா எவ்வளோ மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா 46 ஸோ ஆன்சர் இஸ் 46 பி இஸ் ஆன்சர் ஓகே 20% இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 100க்கு என்ன பண்ணோம் 2 into 1 2 இயர்ஸ் தான் சொல்லிட்டாங்க இப்போ 2 into 1ங்கிறத ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறோம் 2 into 1 அப்படின்னு ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறோம் 100க்கு ஃபர்ஸ்ட் 10% 100க்கு 10% 10 தான் அடுத்தது 10க்கு 10% அப்படிங்கிறது 1 ஓகேங்களா அப்போ இது என்ன வரும் 20 ப்ளஸ் 1 21 ஓகே அடுத்தது 100க்கு 20% வந்து 20 ஓகேங்களா 20க்கு 20%ங்கிறது வந்து உங்களுக்கு 4 ஓகேங்களா இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா தனித்தனியாக எடுக்கிறோம் ஸோ இங்கே எவ்வளோ வரும் அப்படின்னா 40 இங்கே 4 ஓகேங்களா அப்போ டோட்டல் வந்து 44 ஸோ இது ரெண்டுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் கேட்குறாங்க ஓகேங்களா இது ரெண்டுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் கேட்குறாங்க இப்போ 44 மைனஸ் 21 டிஃப்ரென்ஸ் என்ன வரும் உங்களுக்கு 23 ஸோ 23 தான் இதோட ஆன்சர் ஸோ சி இஸ் ஏ இஸ் அ ஆன்சர் ஓகே நெக்ஸ்ட் சம் பேர்லாம் கால்குலேட் த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆன் 15,000 in a 1 year 4% per annum if the interest is compound half yearly அப்படின்னு கேட்குறாங்க compound half yearlyன்னு கேட்டிருக்காங்க ஸோ compound half yearlyன்னு கேட்கறதுக்கு என்ன அப்படின்னா ஸோ வந்து half yearly மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம் ஸோ ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா per annumக்கு அப்போ 2:1ங்கிற வேல்யூ தான் வரப்போகுது ஒரு வருஷத்துக்கு 2 half yearly வரும் ஸோ அதனால் 2:1 தான் எடுக்க போகிறோம் ஆனால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 4% சொல்லியிருக்காங்க அப்போ 4 டிவைட் பை 2 பண்ணிங்க அப்படின்னா 2% தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்மளோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 2% ஸோ அப்போ 15,000க்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 2% எடுக்க போகிறோம் ஸோ அப்போ 15,000க்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 2% எடுங்க ஸோ ஓகேங்களா இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா 300 ஓகேங்களா ஸோ அடுத்தது நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த 300க்கு வந்து எத்தனை பர்சன்டேஜ் 2% எடுக்கணும் 2% என்னது 6 ஓகேங்களா இது அப்படியே வேல்யூ எடுக்க போகிறோம் 600 ப்ளஸ் 6 அப்போ 606 தான் என்னோட வேல்யூ டி இஸ் ஆன்சர் ஓகே வெரி வெரி ஈஸியாக தான் இருக்கும் எல்லா சம்ஸும் ஓகேங்களா இப்போ பாருங்க அடுத்து என்னென்ன ஃபைண்ட் த இன்ட்ரெஸ்ட் ஆன் ₹8,000 at 10% per annum அமௌண்ட் காம்பவுண்ட் ஹாஃப் இயர்லி ஃபார் 1/2 இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போ இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னவா எடுத்துக்குவோம் 5% எடுத்துக்குவோம் ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்க ஹாஃப் இயர்லின்னு சொல்லியிருக்காங்க ஹாஃப் இயர் அப்படின்னா இதில் எத்தனை சைக்கிள்ஸ் இருக்கும்
3 சைக்கிள்ஸ் இருக்கும் ஓகேங்களா. ஏன்னா ஒரு இயரில் வந்து 2 சைக்கிள்ஸ் இருக்கும், இந்த 1/2ல இன்னொரு ஒரு ஹாஃப் இருக்கும். அப்போ டோட்டலாக 3 சைக்கிள்ஸு. 3 சைக்கிள்ஸ்னால் என்ன வரும், 3 3 1 அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கோம் ஓகேங்களா. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு 5% எடுக்க போகிறோம். 8000 5% எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 400. 400க்கு 5% எடுக்கணும். 400 5% எடுத்திங்கன்னா 20 வரும் ஓகேங்களா. அடுத்தது 20க்கு 5% எடுக்கணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு 1 வரும். ஸோ டோட்டலாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். 1200 + 60 + 1 அப்போ ஆட் பண்ணிங்க அப்படின்னா 1601. ஸோ இதான் என்னோட வேல்யூ. சி இஸ் மை ஆன்சர். ஓகே. ஸோ அடுத்தது பாருங்க, அடுத்த சம். கால்குலேட் த காமன் இன்ட்ரெஸ்ட் ஆன் சம் ஆஃப் 12,000 at 16% per annum for 3 months. காம்பவுண்ட் குவார்டர்லின்னு சொல்லியிருக்காங்க. காம்பவுண்ட் குவார்டர்லின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காம்பவுண்ட் குவார்டர்லி ஃபார் 3 monthsன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதில் என்ன கொஸ்டின்ஸ் அப்படின்னா டேரெக்டாகவே நீங்கள் போட்டுடலாம் ஓகேங்களா. என்னன்னா இந்த 16% என்ன பண்ண போறீங்கன்னா டிவைட் பை 3 monthsன்னு சொல்லுவாங்க. குவார்டர்லின்னு சொல்லியிருக்காங்க. 4ஆல் இதை அடிச்சிருங்க. 4ஆல் அடிச்சிங்கன்னா எத்தனை டைம்ஸ் வரும், 4% தான். 3 monthsக்கு மட்டும் தான் கேட்குறாங்க. இப்போ டேரெக்டாக என்ன பண்ணலாம், 12,000க்கு 4% மட்டும் எடுத்தால் போதும் ஓகேங்களா. இந்த 2 0 இந்த 2 0 4 × 12 are 480. ஸோ ஆன்சர் இஸ் 480. அவங்க ஃபுல் இயர்லாம் கேட்கல, வெறும் 3 monthsக்கு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஃபைண்ட் த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆன் 15,625 for 1 year 6 months at 8% per annum compound interest when compound half yearlyன்னு கேட்குறாங்க. அப்போ இது என்ன ஆகும், பாதி ஆகும் கரெக்டாக. அப்போ 4% ஆகும். 1 year 6 monthsன்னு கேட்குறாங்க. 1 year 6 months அப்படின்னா எத்தனை சைக்கிள், 3 cycles ஓகேங்களா. 3 cycles ஓகே. ஸோ அப்போ இந்த வேல்யூ எப்படி எடுத்துங்க, 331 ஓகே. ஸோ அப்போ இதில் வந்து என்ன பண்ணுறோம், 15 625ல் 4% நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் இதை அடிச்சிங்க அப்படின்னா 25 வரும். 25ஆல் இதை அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 625 வரும் கரெக்டாக. அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா 625. தென் ஆஃப்டர் 625க்கு எத்தனை பர்சன்டேஜ், 4% நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஸோ இது 25 வரும். 25ல் இதை அடிச்சிங்க அப்படின்னா எத்தனை டைம்ஸ் வரும்னா 25 டைம்ஸ் வரும். 25க்கு அகைன் 4%, 25க்கு அகைன் 4% கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இதுவும் 25 25 25 கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே 1 வரும். இப்போ என்ன பண்ண போறோம்னா வேல்யூ அப்படியே எடுத்துக்க போகிறோம் ஓகேங்களா. 6 × 625 × 3 டைம்ஸ் அப்படின்னா 15 டைம்ஸு, ரிமைண்டர் 1, 6 7 கேரி எதுவும் இல்லை. ஸோ 18. அடுத்து நெக்ஸ்ட்டு 75, அடுத்தது 1 ஓகேங்களா. ஸோ 11 14 + 15 கேரி 1 9 1 1951 ஓகேங்களா. எங்கே இருக்குது, ஸோ ஏ இஸ் அ ஆன்சர். புரியுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சம் போகலாமா. The sum of money invested 4% per annum compound interest become 78,030 at the end of the 1 year while interest compound half yearly. the amount என்னன்னு கேட்குறாங்க. அதாவது அப்படியே ரிவர்ஸில் வர்றாங்க. ரிவர்ஸில் வந்து என்ன கேட்குறாங்கன்னா கொஸ்டின் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்படியே இப்படி எடுத்துக்கோங்க ஓகேங்களா. எத்தனை பர்சன்ட், 4% சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, ஆனால் எண்ட் ஆஃப் து ஹாஃப் இயர்லின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது என்னவாகும் அப்படின்னா உங்களுக்கு 2%ஆக மாறும் ஓகேங்களா. அப்போ எப்படி எடுத்துக்கோம், 100 102 100 102 அப்படின்னு எடுத்துக்கோமா. ஸோ இது எல்லாம் கேன்சல் பண்ணுவோம். கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா இது எத்தனை டைம்ஸ் வரும், 50 டைம்ஸ், இதுவும் 50 டைம்ஸ், இது 51 டைம்ஸ், இது 51 டைம்ஸ். அப்படியே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எடுத்துக்கணும். 2500ங்கிறது ஒரு வேல்யூ, அடுத்தது 2601 அப்படிங்கிறது ஒரு வேல்யூ ஓகேங்களா. இப்போ நமக்கு கொடுக்கக்கூடிய வேல்யூ என்னென்னா டைரெக்டாக அப்படியே எடுத்துக்க போகிறோம். 2601 அப்படிங்கிறது இந்த வேல்யூ, அதாவது 78,030 அப்படின்னா 2500 என்ன அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் ஓகேங்களா. ஸோ அப்போ இதால் டேரெக்டாக அடிக்க முடியுதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். 2ஆல் இதை அடிக்க முடியுமா பாருங்கள். இதனா இங்கே 2 இருக்குது, இங்கே 7 இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்குங்க ஓகேங்களா. அப்போ எவ்வளோ வருது, 3 டைம்ஸ் வருதான்னு பாருங்கள். 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 3 டைம்ஸு, 3 × 0 3 × 6 are 18, ரிமைண்டர் 1, அப்போ 3 × 2 are 6 7, அப்போ வருது. அப்போ 30 வந்துடும் ஓகேங்களா. 3 × 25 = 75. ரிமைனிங் ஜீரோஸ் எல்லாத்தையும் அப்படியே அதோட போட்டுருங்க. ஸோ ஆன்சர் இஸ் டி. ஓகே, புரியுன்னு நினைக்கிறேன். அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். காமன் இன்ட்ரெஸ்ட்டு டைப் 4ல் வந்து நம்ம டீட்டெயிலாக இன்னும் அதிகமாக இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவோம். தேங்க்யூ வெரி மச். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.